வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, பயங்கர மழையா இருந்துச்சு. இன்னைக்கு வெயில் பயங்கரமா அடிக்குது பார்த்தீங்களா மக்களே! இந்த குளிரும் வெயிலும் கலந்தே அடிக்குது. இது பார்த்தீங்கன்னா 2 நாள் பேஞ்ச மழையில சிட்டியில இருக்க தண்ணி பூராமே அல்காயத்துல வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அல்காயத்து வழியா வந்துக்கிட்டே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்து இங்கேருந்து ஒரு ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில ஒரு கம்மா மாரி இருக்கு. அங்கே போய் இந்த தண்ணி எல்லாமே சேருது மக்களே! இந்த பாருங்க மக்களே! உங்களுக்காண்டி தான் இந்த வண்டிய நிப்பாட்டிட்டு மச்சான்ட்ட சொல்லி வண்டிய நிப்பாட்டிட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்தேன். இது 2 நாளைக்கு முன்னாடியே எடுத்துருக்கலாம். ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி தண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாக வந்துச்சு மக்களே! வீடியோவே எடுக்க முடியாது. மழை பயங்கரமான மழை. வண்டி நம்ம வந்து நிப்பாட்டினாலும் வண்டி பதிஞ்சுக்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியா பார்த்தீங்கன்னா, 2 நாளா ஃபேமிலியா வந்து சாப்பாடு கட்டிக்கிட்டு வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இந்த இயற்கையை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம ஊரில் வந்து எப்பவும் பார்க்குறது தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த இத பார்க்க முடியும். ஆனால் ஐஸ் மழை பெய்யும்னு சொன்னாங்க மச்சான். அத ஒரு நாள் கண்டிப்பா எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன் மக்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. ஏன்னா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீடியோ உங்களுக்காண்டி தேடி தேடி போடுறேன். மறக்காம மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு மலை தெரியுதுல்ல மக்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 8 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா, தண்ணி அங்கே போய் ஒரு கம்மா மாரி இருக்குது. பாலைவனம் தான். கடல்லலாம் போய் சேராது இந்த தண்ணியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா. பாலைவனத்தில சின்ன ஒரு கம்மா மாரி இருக்குது. அந்த இதில போய் இந்த தண்ணி எல்லாமே சேர்ந்துருது மக்களே. அங்கே உள்ள விவசாயிகள் பயன்படுத்திக்கிடுவாங்க. ஒட்டகம், ஆடு இதெல்லாம் வந்து தண்ணி அருந்துற மாரி அந்த குளம் இருக்குது. மற்றபடி கடல்லலாம் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த தண்ணி அங்கே தான் போய் சேருது ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பாலைவனம் தான். இந்த பாலைவனத்துக்குள்ள பாருங்கள் நதிய. சவுதி அரேபியாவில் நதியே நான் பார்த்தது கிடையாது இதுவரையும். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது. பயங்கர மழை 2 நாளா. அதனால் பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர்லேருந்து அங்கேருந்து இங்கே வருது பாருங்கள். எவ்வளோ தண்ணி வருது பாருங்க மக்களே! பிரமிப்பா இருந்துச்சு. பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம ஊரில் இருந்த மாரியே இருந்துச்சு ஃபீலிங்கு எல்லாமே. பாருங்க, பக்கத்தில வந்து பாருங்க. அந்த பாலத்துலேருந்து எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. எனக்கு பக்கத்தில வீடியோ எடுக்க பயமாக இருந்துச்சு. டக்குன்னு சரிஞ்சு விழுந்துருமோன்னு.